ஹலோ, இது சர்வைவல் வீடியோ. ஒரு விஷயமா குடும்பத்தோடு போய்கிட்டு இருக்கேன். இந்த ரோடு என்னென்னா நெல்லை டு அம்பாசமுத்தூர் ரோடு. இது வந்து நெல்லையிலேருந்து 46 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது அம்பாசமுத்திரம். இந்த ரோடுன்னா பச்சை பசுமையாக இருக்குங்க. நீங்களும் என்னோடய சேனல் இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்காண்டி அதை போடுங்க. நம்ம பூமி வறண்ட பூமியாக இருந்தால் கூட நீங்கள் வந்து இப்போவும் கூட பார்க்கலாம், அந்த முன்னோர்கள் வந்து நட்டு வச்சுருக்காங்க. அந்த மரங்கள் இப்போ நீங்கள் பார்க்கலாம், எவ்வளோ அழகாக இருக்குங்க. கல்லடைக்குறிச்சி தாண்டி தான் அம்பை. அம்பையில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அம்பை தான் கோவில் தான் அம்பை. அம்பையில் வந்து கோவில் வந்து உங்களுக்கு வந்து சாஸ்தா டெம்பிள், திருமூலநாதர், அகஸ்தீஸ்வரர் டெம்பிள், இத்தனை உங்களுக்கு டெம்பிள் வந்து ஸ்பெஷல் டெம்பிள் அங்கே இருக்குங்க.
வசனம் தாமிரபரணி தான். அப்புறம் நேராக அம்பை ரோட்டில் போய்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு இடது பக்கம் வந்து ஒரு ரோடு போகும், விக்ரமசிங்கபுரம். அந்த ரோட்லேயே போனீங்கன்னா பாபநாசம் டேம் வரும், அங்கே போயிடலாம். அப்புறம் அம்பை இதில் வந்து ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா ஆழ்வார்குறிச்சி. மாலை போட்டிருக்காங்க, சரியாக தெரியல, காரை பாட்ட முடியுதுங்க. ஒரு அழகான குளங்க. முன்னாடி தெரியுது பார்த்தீங்கன்னா மணிமுத்தாறு மலை.
அம்பை கிராஸ் ஆகிடுச்சிங்க, ஆழ்வார்குறிச்சி போய்கிட்டு இருக்கப்போ. தெப்பக்குளம் வந்துருச்சுங்க. இங்கே பாருங்க, அழகான தெப்பக்குளம், ஆழ்வார்குறிச்சி தெப்பக்குளம். நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சுங்க. திரும்பி போகும்போது உங்களுக்கு சொல்லியிருந்தேன் ஒரு கிளிப்பு போடுதுன்ட்டு, பனைமரம் கிளிப்பு. அது இதோ பாருங்கள், நான் போட்டிருக்கேன். ஓகே, ரொம்ப தேங்க்ஸுங்க. இதை கண்டு மகிழுங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. டாட்டா, பாய் பாய்ங்க. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கலாம்.